ட்ரை காஃப் இருக்கா உங்களுக்கு? வறட்டு இருமல். திடீர்னு ஒரு ஆல் ஆஃப் அ சடன் ஒரு ட்ரை காஃப். கன்டினியூஸா இருமுறது. ஒரு குளிர்ச்சியான பொருள், தயிரு, ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு பொருள் எடுத்து சாப்பிட்டேன். அதனால ட்ரை காஃப் இருக்கு. அல்லது ஒரு ஊர் விட்டு ஊர் போய் தண்ணி மாத்தி குடிச்சேன். அதனால ட்ரை காஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது. அல்லது எதுவுமே இல்ல, திடீர்னு ஒரு ட்ரை காஃப். ஸோ இது எப்படி வீட்லயே ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் வழியா ட்ரீட் பண்ணிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இப்போ லொகேஷன் சொல்லித்தரேன், கவனமா பாருங்க. உங்க கைகள இந்த மாதிரி, அதாவது ஒரு எல் ஷேப்ல வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ள கொண்டு போயிடக்கூடாது. இப்படி கொண்டு போனீங்கன்னா பாயிண்ட் மாறிடும். எக்ஸாக்டா எல் ஷேப்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட ஒரு ஃபர்ஸ்ட் க்ரீஸ் அதுல தெரியும். உங்களோட க்ரீஸ் ஒன்று அதுல தெரியும். இந்த க்ரீஸோட முடிவு எக்ஸாக்டா இங்க இருக்க உங்களோட அக்குப்ரெஷர் பாயிண்ட். இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் சதைப்பற்று இருக்கிற இடம்ன்றதுனால ப்ரெஷர் வந்து கொஞ்சம் டீப்பா தான் இருக்கணும். ஒரு 5 to 10 செகண்ட்ஸ் நல்லா ஹோல்ட் பண்ணி பிடிங்க. ஒரு 3 to 4 டைம்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு இருமல் இருந்துட்டு இருந்ததுன்னா அது அப்படியே சப்சைட் ஆகுறது தெரியும்.